ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் இன் வேர்ல்டு தமிழ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சீலிங் ஃபேன். இந்த சீலிங் ஃபேனை எப்படி கனெக்ஷன் பண்ணுறது அல்லது ஃபிக்ஸ்டு பண்ணுறதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு கிராம்ப்டன் சீலிங் ஃபேன். இந்த கிராம்ப்டன் சீலிங் ஃபேனில் பார்த்திங்கன்னா 3 பிளேட்ஸ் இருக்குது. அந்த பிளேட்ஸை நான் டைட் வச்சுக்கிறேன். அந்த டைட் நல்லா ஃபுல் டைட்டில் வைக்கணும். அந்த டைட்டை ஃபுல்லாக டைட்டாக வச்சாலும் இல்லைன்னா நம்மளுக்கு வைப்ரேஷன் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு கெப்பாசிட்டர் பேங்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிங்கிள் பேஸில் இயங்கக்கூடிய ஒரு சீலிங் ஃபேன் ஆகும். இந்த கெப்பாசிட்டர் எது கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டார்டிங் பர்பஸ்க்காண்டி ஃபேனை நம்ம ஆன் பண்ணி ஸ்டார்டிங் பர்பஸ்க்கு ஸ்டார்டிங் வைண்டிங்க்கு சப்ளை கரெக்டாக இண்டிவிஜுவலான சப்ளை கொடுக்குறதுக்கு இந்த கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுறோம். இது ஒரு சிங்கிள் பேஸ் ஃபேன் ஆகும். இந்த ஃபேன் என்னென்னா 230 to 240 வோல்டேஜ் வரை இயங்கக்கூடிய ஃபேனு. இது 75 வாட்ஸ் திறன் கொண்ட ஒரு ஃபேனு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பைப்பு கொடுத்துருப்போம். அந்த பைப்பு நீளமான பைப்பு கொடுத்து அதுலேருந்து ஒரு 2 ஃபேஸ் நியூட்ரல் வயர் எடுத்து அதை கனெக்ட் பண்ணியிருப்போம். ஒரு கனெக்டர் கொடுப்பாங்க. அந்த கனெக்டரில் ஃபேஸையும் கெப்பாசிட்டரோட இன்னர் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிடுவோம். அடுத்து கெப்பாசிட்டரோட கெப்பாசிட்டரோட அவுட்டர் பாயிண்ட்டையும் ஸ்டார்டிங் வைண்டிங் கூடிய இன்னர் பாயிண்ட்டு கூட வைண்டிங்கோட வயரையும் கனெக்ட் பண்ணிடுவோம். நியூட்ரல் டைனாக பண்ணி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேனோட கனெக்ஷன். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த பாருங்கள், ஃபேஸையும் கெப்பாசிட்டர் இன்னர் பாயிண்ட்டோட லைனையும் கொடுத்துருக்கேன். அடுத்து கெப்பாசிட்டரோட அவுட்டர் பாயிண்ட்டையும் ஸ்டார்டிங் வைண்டிங்குரிய இன்னர் பாயிண்ட்டுக்குள்ள வயரையும் கனெக்ட் பண்ணி நியூட்ரல் தனியாக போயிடும். இந்த இது குறைஞ்சது ஒரு 730 ஆர்பிஎம் திறன் கொண்ட ஒரு ஹை ஸ்பீட் ஃபேன் திறன் கொண்ட ஃபேன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு 2 கப்பு கொடுத்துருப்பேன். இதில் 2 வயர் மேலே கிராம்ப்டன் கம்பெனியோடது. ஏன்னா நீளமான கம்பி போட்டோம்னா நம்மளுக்கு தேவையான அளவு காற்று கிடைக்கும், நல்ல காற்று கிடைக்கும். இல்லை கம்மியான அளவு கம்பி போட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்தளவு காற்று கிடைக்காது. அப்போ நான் 2.5 அடி பைப்பு போட்டிருக்கேன். அந்த 2 அடி பைப்பு போட்டனால நம்மளுக்கு இன்ஸ்டால் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்குது. அவங்களுக்கு நல்ல அவுட்புட் கரண்ட்டு அவுட்புட்டில் நல்லா காற்று கிடைக்கும். இந்த ஃபேன் என்னென்னா 75 வாட்ஸ் பவர் திறன் கொண்டது. இந்த இது 370 ஆர்பிஎம் ஸ்பீடு கொண்டது. இது 74 வோல்டேஜ் வரை 74 வோல்டேஜ் செலவு செய்யும் தன்மை கொண்டது. குறைந்த வோல்டேஜில் நம்ம இது பண்ணலாம். இதில் இன்வெர்ட்ரு யூஸ் பண்ணி நம்ம இந்த ஃபேனை இன்வெர்ட்டரில் குறைஞ்சது சாதாரண ஸ்டாண்டிங் ஃபேன் இந்த மாதிரி ஃபேனை காட்டிலும் இது 3 மடங்கு பவர் சேவிங் ஃபேன் ஆகும். இந்த ஃபேன் பெரும்பாலும் அதிகமாக வீடுகளில் சீலிங் ஃபேன் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு பவர் சேவிங் ஃபேனு. இது குறைஞ்சது ஒரு 2 வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க. இந்த 2 வருஷம் வாரண்டியில் நல்லா, ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கா, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம அந்த வாரண்டியை வச்சு கிளியர் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை இப்போ பாருங்கள், உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க பாருங்கள், ஒரு 2 அடி பைப்பில் அந்த வயரை இது பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்து அந்த இதுலேருந்து ஃபேஸ் நியூட்ரல் எடுத்து ஒரு ஃபேஸ் எடுத்து கெப்பாசிட்டர் இன்னர் பாயிண்ட்லேயும் கெப்பாசிட்டர் அவுட்டர் பாயிண்டில் எடுத்து ஸ்டார்டிங் வைண்டிலையும் நியூட்ரல் எடுத்து நியூட்ரலில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் உங்களுக்கு சிம்பிளாக தெரியுது டயக்ராம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு சுவிட்சு, ஒரு ரெகுலேட்டர், ஒரு கெப்பாசிட்டர், ஒரு கனெக்டர், ஃபேனு கொடுத்துருக்கீங்க பாருங்கள். ஃபேஸ் எடுத்து போய் அப்படியே சுவிட்சோட இன்னர் பாயிண்டில் கொடுத்துருக்கேன். இன்னர் பாயிண்டில் கொடுத்தோன்னா அந்த இன்னர் பாயிண்ட் சுவிட்சோட அவுட்டர் பாயிண்டில் எடுத்து ரெகுலேட்டரோட இன்னர் பாயிண்ட்லையும் ரெகுலேட்டரோட அவுட்டர் பாயிண்ட் எடுத்து போய் கனெக்டரோட இன்னர் பாயிண்ட்டும் அந்த கனெக்டர்லேருந்து எடுத்து அந்த கெப்பாசிட்டர்லேருந்து எடுத்து ஸ்டார்டிங் வைண்டிங் நியூட்ரல் ஜாயின் பண்ணுறது பாருங்கள். ஃபேஸ் எடுத்து சுவிட்சில் கொடுத்துருக்கேன். இந்த சுவிட்சிலேருந்து எடுத்து ரெகுலேட்டரோட இன்னர் பாயிண்ட்டு, ரெகுலேட்டரோட அவுட்டர் பாயிண்டில் எடுத்து கெப்பாசிட்டரோட இன்னர் பாயிண்ட் ஃபேஸு அது ஜாயின் பண்ணிட்டு அடுத்து கெப்பாசிட்டரோட அவுட்டர் பாயிண்ட்டை எடுத்து ஸ்டார்டிங் வைண்டுக்கான அந்த ஸ்டார்டிங் வைண்ட் பர்பஸுக்கான அந்த லைனில் கொடுத்துருக்கேன். நியூட்ரல் டேரெக்டாக நியூட்ரலில் போயிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக உங்களுக்கு கெப்பாசிட்டர் எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றக்காண்டி உங்களுக்கு ஃபேஸிக்கே தெரிகிற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு டயக்ராம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபேஸ் எடுத்து சுவிட்சில் கொடுத்துருக்கேன். இன்னொரு சுவிட்சை ஆன் பண்ணோடனே சப்ளை ரெகுலேட்டருக்கு போகும். ரெகுலேட்டர்லேருந்து ஆப்போசிட் கெப்பாசிட்டர் இன்னர் பாயிண்ட்லேருந்து எடுத்து இன்னர் பாயிண்ட்டுக்கு போயிடும். அடுத்து கெப்பாசிட்டர் அவுட்ரு பாயிண்ட்லேருந்து எடுத்து ஸ்டார்டிங் வைண்டுக்கான வயருக்கு போயிடும்.
நியூட்ரல் எடுத்து நியூட்ரல் டைரெக்டாக பண்ணி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கெப்பாசிட்டரோட சர்க்யூட் டயராம். இப்படி தான் வந்து நம்ம கெப்பாசிட்டரை ஃபிட் வந்து சர்க்யூட் டயராம் வந்து ஃபிட் பண்ணி உங்களுக்காண்டி கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக யூஸாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து உங்களுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி தம்பி வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபேனை வந்து ஃபிட் பண்ணுறாரு. இப்போ இந்த ஃபேன் மாட்டும்போது வந்து நம்ம உள்ள எந்த ஒரு ஒயர் வந்து அதில் டச் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து சரியான முறையில் ஃபிட் பண்ணுவோம். ஏன்னா வேறு ஒயர் டச் ஆகிடுச்சுன்னா வந்து ஒயர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலக்ட்ரிக்கல் ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா 775 வாட்ஸ் பவரும் 370 ஆர்பிஎம் ஸ்பீடும் 74 வோல்டேஜ் செலவு செய்யும் திறன் கொண்டது. இந்த ஃபேனோட விலை எவ்வளோங்கன்னா 1500 to 1600 2300 வரை இருக்கும். 2 ஆண்டுகள் உத்தரவாதம் உள்ளது. துருப்பிடிக்காத தன்மை கொண்டது. இந்த ஃபேனு 1200 மில்லி ஸ்வீப் கொண்டது. காப்பர் மற்றும் அலுமினியம் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இது என்ன காப்பர் மற்றும் அலுமினியத்தை கொண்டு இந்த ஃபேனை வந்து தயார் பண்ணுறாங்க. மணிக்கு 240 M² நிமிட் காற்று வீசும் திறன் கொண்டது. இண்டக்ஷன் ஃபேனுடன் ஒப்பிடும்போது இன்வெர்ட்டர் பேட்டரியில் 3 மடங்கு நீண்ட நேரம் ஓடும் திறன் கொண்ட இந்த ஃபேன் வந்து நீண்ட நேரம் இன்வெர்ட்டர் பேட்டரியாக நீண்ட நேரம் ஓடும் திறன் கொண்ட பேட்டரி ஆகும். இந்த வந்து நம்ம தம்பி வந்து இதை ஃபிட் பண்ணிக்கிருக்காப்புல. இப்போ வந்து ஃபிட் பண்ணி முடிச்சிட்டாப்புல. அதை ஃபிட் பண்ணி முடித்தோடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேனை பாருங்கள். அந்த ஃபேனை வந்து சரியான முறையில் வந்து நம்ம வந்து அது வந்து வைப்ரேஷன் ஆடாமல் இருக்குது. உள்ளே இருந்து ஏதாவது ஒரு மரச்சக்கு ஏதோ ஒரு பீஸோ வச்சு வந்து இது பண்ணோம்னா கரெக்டாக ஸ்டாண்டிங்காக ஓடும். இப்போ பாருங்கள் ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபேன் எவ்வளோ அழகாக ஓடுது பாருங்கள். இது வந்து அடுத்து வந்து உங்களுக்கு சிம்பிளாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வைண்டிங் டயராம் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காயில். இந்த காயிலில் வந்து ஸ்டார்டிங் வைண்டிங், ரன்னிங் வைண்டிங், ரோட்டார் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டுனால் ஓடக்கூடிய ஒரு ரோட்டாரு. ஸ்டார்டிங் வைண்டில் தான் நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஸ்டார்டிங் பர்பஸ்க்கு வந்து கெப்பாசிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டார்டிங் வைண்டிங்கில் வந்து இது பண்ணோடனே கெப்பாசிட்டி இது பண்ணி அடுத்து ரன்னிங் வைண்டிங்கில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்பீடுக்கு பர்பஸுக்கு வந்து ரன்னிங் வைண்டிங் சொல்லுவாங்க. இதில் வந்து ஃபேஸ் 230 வோல்டேஜில் வந்து இயங்கக்கூடிய ஒரு காயில் இது. வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணி வந்தீங்கன்னா கெப்பாசிட்டர் இன்னர் பாயிண்டில் வந்து சப்ளை போகும். சப்ளை வந்து அவுட்டர் பாயிண்டில் வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளெக்ஸ் உருவாகி அந்த மேக்னெட்டிக் ஃப்ளெக்ஸ் மூலமாக வந்து ஸ்டார்டிங் பர்பஸ் வந்து அந்த ஃபேன் வந்து சுற்ற ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங் பர்பஸில் வந்து ஃபேன் சுற்ற ஆரம்பிச்சோடனே நம்ம ரெகுலேட்டரில் வந்து டியூனை கூட்ட ரன்னிங் வைண்டிங் வந்து ஸ்பீடாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். பண்ணி ஒரு ரோட்டாரில் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகி அது வந்து அப்படியே ஃபேன் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் முறை இது எலக்ட்ரிக்கல் வெல்டிங் தமிழ். நான் உங்கள் அருண். மறக்காமல் எலக்ட்ரிக்கல் வெல்டிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு வீடியோ வேணும்னா வச்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வீட்டு வயரிங் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கேள்விக்கு வந்து நான் வந்து என்னோடய இதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டெக்ட் பண்ணி நான் எல்லாமே சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களை கூட பகிர்ந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எலக்ட்ரிக்கல் அண்ட் வெல்டிங் தமிழ் சேனல் இதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நான் பெல் பட்டனை கிளிக் பண்ணாங்க நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். ஒரு லைக்கும் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல் வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஹவுஸ் வயரிங் சம்மந்தப்பட்ட எந்த கேள்விக்காக இருந்தாலும் வந்து நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.